வெல்கம் டு Heartless Pet வேர்ல்டு. ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம ஃபார்ம்ஸில் ஒரு 3 பேர் வந்து நம்ம இன்றைக்கி பாக்ஸ் வந்து வச்சுருக்கோம். இவங்க யாருன்னா லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். நம்மளோட ஃபிஷர் தான் இவங்க, க்ரீன் ஃபிஷரு. இவங்களுக்கு வந்து நெஸ்டிங் மெட்டீரியல்லாம் போட்டுருக்கோம். எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கே வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபீமேல் வந்து உள்ளார இருக்குங்க, மேல் வந்து வெளியே இருக்கார். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி ஒரு புதுசாக நம்மள்கிட்ட ஒரு பேர் வந்ததுமே வச்சுருக்கோம் உள்ளார. அவங்க பாக்ஸ்க்குள்ளார வந்து போயிட்டாங்க, வெளியே வரலை. அவங்க யாரும் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே வந்து கோபால்ட்டு இந்த கேஸில் தான் விட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு இதுலேயுமே ஒரு பேர் இருக்காங்க. இவங்க ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அவங்களுக்குமே வந்து பாக்ஸ் வச்சுருக்கோம். பாக்ஸ் வச்சுருக்கோம், இன்னும் யாரும் வெளியே வரலை. எல்லாருமே வந்து பாக்ஸ்குள்ளார தான் இருக்காங்க. நேற்று வந்து டோட்டலாக ஒரு 4 பாக்ஸ் வந்து வச்சோம். 4மே இந்த கேஷ் தான். 4த்துமே வந்து பேர்டு இருக்குது. பட் யாரும் வெளியே வரலை. நம்ம கேமரா எடுத்துகிட்டு போன உடனால எல்லாருமே வந்து உள்ளே போயிட்டாங்க. இன்றைக்கி இவங்களுக்கு தான் வயசு காலம் வந்து போயிட்டு இருக்குது. ஃபுட்டு வந்து இவங்களுக்கு இன்னும் வைக்கலை. இதுக்கப்புறம் தான் வந்து ஃபுட்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கணும். ஸ்டிங் மெட்டீரியல் போட்டோம். நம்ம கிட்ட போனோடனே எல்லோரும் வந்து வெளியே ஓட ஆரம்பிச்சிடுறாங்க உள்ளார. இந்த பேருக்கு வந்து இன்னும் நம்ம பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணலை. இவங்க இன்னும் அந்தளவுக்கு பாண்டிங் ஆகலை. 2 பேரும் கொஞ்சம் தனித்தனியாக தான் இருக்காங்க. இவங்க நல்லா பேரிங் அனுப்புறதுக்கு தான் இவங்களுக்கு பாக்ஸ் வைக்கணும். இவன் வந்து டிடிஎஃப், நம்ம வந்து வெளியே இருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இவன் வந்து நம்மள்ட்ட இருந்து வந்தவங்க, ஃபீமேல் அவங்க. இவன் வந்து மேலு. இன்னும் பேர் ஆகலை. 2 பேருக்குமே ஆகிட்டு ஒரு 1 இயர் ஆகிட்டு. பட் இந்த ஃபீமேலுக்கு இருக்கும் ஒரு 1 above 1+ இருக்கும் ஏஜு. பட் இருந்தாலும் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மள்ட்ட பேர்டு வந்து வாங்கி பார்த்திங்கன்னா உடனே இந்த ப்ரீடிங் அந்த ஸ்டேஜுக்குலாம் வந்து எந்த பேர்டுமே இது வரைக்கும் போகலை. நம்ம வாங்கி ஒரு 2 இயர்ஸ் வரைக்குமே வந்து வச்சு தான் தீனி போட்டுட்டு இருந்தோம். பேரே ஆகலை. அந்த ரேஞ்சில் தான் வந்து எல்லாருமே அப்படியே வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம பேரிங் எல்லாருமே வந்து அவங்க பேர் ஆனாங்க. அது வரைக்கும் நார்மலாகவே நம்ம வந்து வெறும் ஃபுட்டு மட்டுமே கொடுத்துட்டு அவங்க அப்படியே வச்சுட்டு இருந்தோம். சீட் மிக்ஸ் எல்லாமே கொடுத்தோம், பேர் மாற்றி போட்டோம். எதுவுமே வந்து நம்மக்கிட்ட செட் ஆகலை. ஸோ அவங்க வந்து அப்படியே விட்டுட்டோம். இவங்களாம் நம்மள்ட்ட வாங்கின பேரில் ஃபஸ்ட்டு வாங்கின பேர்டு இந்த ப்ளூ தான் அவங்க. ஸோ இவங்க அப்போ வரைக்கும் அப்படியே இருக்காங்க. இன்னும் 2 இயர்ஸ் பேர்டெலாம் கூட நம்மள்ட்ட இருந்துச்சு பேர் ஆகாமலே. நம்ம எல்லாருமே சொன்னாங்க சேல் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு. பட் நம்ம சேல் பண்ணவே இல்லை. பேர்டுங்களை வந்து வாங்கினது அப்படியே தான் வச்சுட்டு இருந்தோம், ஃபுட்டை கொடுத்து. அதுக்கப்புறமா ஒரு 2 இயர்ஸ் கழித்து தான் அவங்க இந்த இடத்துக்கு வந்து செட் ஆனாங்க. செட் ஆகிட்டு இப்போ தான் வந்து நம்மக்கிட்ட பேர்லாம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குறாங்க, மேட்டிங் ஆகுறாங்க. ஸோ ஃபர்தராக அவங்கள்ட்ட வர சிக்ஸு அந்த மாதிரி எல்லாருமே நம்மக்கிட்ட கொஞ்சம் க்ரோத் ஆகிட்டே இருக்காங்க. ஆப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணணும். எல்லோரும் சொல்லுவாங்க ஒரு வருஷத்தில் வந்து பேர் ஆகிடும், 7 மாதத்தில் பேர் ஆகிடும், எக்லே பண்ணிவிடும் அப்படின்ட்டு. ஆகுது தான். பட் அதையும் தாண்டியும் ஒரு சில பேர்லாம் வந்து நாள் எடுக்கும் அடாப்ட் ஆகிறதுக்கு. நம்மக்கிட்ட கரெக்டாக வாங்கி 2 இயர்ஸ் ஆச்சு. பேர்டு 2 இயர்ஸ் வரைக்கும் ஒன்றுமே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. வாங்கி போட்டு வச்சுட்டோம் ஃபஸ்ட்டு வாங்கின பேர்டு எல்லாமே. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து நம்மக்கிட்ட எக்கு வந்து பேர் ஆனாங்க. அவங்களே எக்லே பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வச்சது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஆனால் நம்மக்கிட்ட வச்சதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இந்த க்ரீனு இவங்க ஃபர்ஸ்ட்டுமே வந்து வச்சுட்டு 2 சிக்கு வந்து அவங்க எடுத்தாங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல பேர். இவங்களை வந்து எனக்கு நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம நார்மலாக க்ரீன் ஃபிஷர் எல்லோ ஃபிஷராக இருந்தாலும் இவங்க நம்மக்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து எக்கு லே பண்ண பேருன்றதுனால அவங்கள சேல் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுக்கிட்டோம். நல்ல பேர். கரெக்டாக வந்து இயர்லி 3 டைம்ஸ் வந்து அவங்க கிளச் எடுப்போம். அழகாக பாக்ஸ் வச்சு தான் நமக்கு வந்து மேட் பண்ணி விக்கை வந்து லே பண்ணி ஹேட்ச் பண்ணி அழகாக எடுத்து கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு பேர் கைஸ். ஆப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும் ஆப்ரிக்கன்ட்டு இல்லை, எந்த பேர்டாக இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணணும். பேர்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம், போட்டுட்டோம், உடனே வந்து ப்ரீட் ஆகணும் அந்த ஒரு மைண்டில் இல்லாமல் பேர்டு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு நிறைய பேர் சொன்னாங்க என்ன இது சரிப்பட்டு வராது, விற்று தேவையில்லை அப்படிலாம் சொன்னாங்க. பட் நான் எதையுமே வந்து ஏற்றுக்கல. வாங்கிட்டோம் இவ்வளோ செலவு பண்ணி, பேர்டை வந்து விற்கக்கூடாது. நம்ம என்ன நடந்தாலும் சரி இவங்களை வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்றதுனால ஃபுட்டு மெத்தடை வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். நல்ல ஹெர்பலாக வந்து நிறைய விஷயத்தை வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். நிறைய செடி கொடி நல்லா மூலிகைகள் எல்லாத்தையும் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டு பேர்டை வந்து நல்லா ரெடி பண்ணிவிட்டு அவங்க நல்லா மஸ்டான பிறகு அவங்களாம் பேர் ஆனாங்க. வேறு பேர்டு கூட அவங்க யார் கூட வந்து பார்த்திங்கன்னா பேர் ஆகிறாங்களோ அவங்கள வந்து நம்ம தனியாக எடுத்து போட்டோம், பாக்ஸ் வைக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா தான் கைஸ் நம்மக்கிட்ட வந்து பேர்ட்ஸ் எல்லாமே வந்து செட் ஆக ஆரம்பிச்சிது. ஓகே கைஸ், நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கோ ஒரு லைக் போடுங்க. யாரெல்லாம் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ ஸோ மச்.